வணக்கம். ரியல் நியூஸ். இன்றைய முக்கிய செய்திகள். கோவை துடியலூரை அடுத்த வட்டமலைப்பாளையம் ஸ்ரீ ராமகிருஷ்ணா பொறியியல் கல்லூரி மற்றும் L&T தொழில்நுட்ப சேவை பிரிவுடன் புரிந்துணர்வு ஒப்பந்தம் மேற்கொண்டுள்ளனர். கோவை துடியலூரை அடுத்த வட்டமலைப்பாளையம் ஸ்ரீ ராமகிருஷ்ணா பொறியியல் கல்லூரி மற்றும் L&T தொழில்நுட்ப சேவை பிரிவுடன் புரிந்துணர்வு ஒப்பந்தம் ஏற்பட்டது. கல்லூரி வளாகத்தில் நடைபெற்ற விழாவில் L&T தொழில்நுட்ப சேவை பிரிவில் தலைமை மனிதவள மேம்பாட்டு அதிகாரி திரு M. லட்சுமணன் மற்றும் SNR சன்ஸ் சேரிட்டபிள் டிரஸ்ட் நிர்வாக அறங்காவலர் T. லட்சுமி நாராயணசுவாமி ஆகியோர் கையொப்பமிட்டனர். விழாவிற்கு கல்லூரி முதல்வர் முனைவர் NR அலமேலு அனைவரையும் வரவேற்றார். இக்கல்லூரியில் சிறப்பு பாடத்திட்டங்களில் வளர்ந்து வரும் களங்களான சைபர் பாதுகாப்பு, செயற்கை நுண்ணறிவு, டேட்டா சயின்ஸ், ஆகுமெண்டன்ட் மற்றும் வெர்ச்சுவல் ரியாலிட்டி, ரோபோட்டிக்ஸ் அண்ட் ஆட்டோமேஷன், சென்சார் தொழில்நுட்பங்கள் மற்றும் மின்சார வாகனம் ஆகியவற்றை கல்லூரி பேராசிரியர்கள் மற்றும் L&T ஆராய்ச்சி மேம்பாட்டுத் துறையின் உதவி கொண்டு உருவாக்கப்பட்டுள்ளது. எனவே இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தத்தின் மூலம் கல்லூரி மாணவர்கள் இன்டர்ன்ஷிப் மற்றும் வேலைவாய்ப்பு பெறவும், கல்லூரி பேராசிரியர்கள் சைபர் பாதுகாப்பு மற்றும் சிறப்பு ஆசிரியர் பயிற்சி பெற பல்வேறு வளர்ச்சி பணிகளை ஊக்குவிக்கின்றது. மேலும் சிறந்த கண்டுபிடிப்பு மையம் உருவாக்கி அதன் மூலம் மேற்கூறிய களங்களில் சிறப்பு சான்றிதழ் மாணவர்கள் பெற உறுதுணையாக இருக்கும். விழாவிற்கு L&T தொழில்நுட்ப சேவையின் பொறியியல் அகாடமி இயக்குனர் ஆச்சாரியா, டிஜிட்டல் தயாரிப்புகள் மற்றும் சேவைகள் தலைமை நிதின் ஜெயின், டிஜிட்டல் தயாரிப்புகளின் தலைமை அதானு நியோகி, டிஜிட்டல் ஹெல்த் தலைமை முகுந்த் குமார் மற்றும் பிரகாஷ் கிருஷ்ணமூர்த்தி ஆகியோர் கலந்து கொண்டு தங்களின் மேலான அனுபவங்களை பகிர்ந்து கொண்டனர். விழாவை கல்லூரியின் தொழில்துறை இணைப்பின் ஆலோசகர் கணேஷ் ஒருங்கிணைத்தார். விழாவிற்கு பல்வேறு துறை தலைவர்கள் கலந்து கொண்டனர். ரியல் நியூஸ் செய்திகளுக்காக செய்தியாளர் ரமேஷ்குமார் மற்றும் முத்துராஜா.